எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற இடம் தடா வாட்டர் ஃபால்ஸ். லாஸ்ட்டாக நான் போன இடம் பழவேற்காடு. அந்த வீடியோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்குறேன், ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 6 மாதம் கழித்து போன இடம் தான் இந்த தடா வாட்டர் ஃபால்ஸ். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி இருக்குது, பயப்படாதீங்க, கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். தடா போகணுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். எப்பவும் என் ஃப்ரெண்ட் அருணை தான் கூட்டிகிட்டு போவேன். சரின்னு அவருக்கு கால் பண்ணி வரீங்களான்னு கேட்டேன். அதுக்கு அவர் சரி ஓகே, வேறு யாரை கூப்பிடலான்னு யோசித்தேன். இன்னொரு ஃப்ரெண்டை கூப்பிட்டேன், அவர் பேர் சத்யா. அவரும் உடனே நான் வரேன்னு சொல்லிட்டாரு. சரி நாளைக்கு காலையில் 6 மணிக்கு கிளம்புங்க, நான் உங்களுக்கு 5:30 மணிக்கெலாம் கால் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சேன். கரெக்டாக அவருக்கு 5:30க்கு கால் பண்ணுறேன். அவர் ஃபோனை எடுக்கலை, நானும் விடலை, அவருக்கு விடாமல் கால் பண்ணுறேன். ரொம்ப நேரம் கால் பண்ணிட்டேன், ஆனால் அவர் ஃபோனை எடுக்கவே இல்லை. சரி ஃபோன் சைலண்டில் போட்டுட்டு தூங்கிட்டார் போல், நாமளும் போய் தூங்குவோம் அப்படின்னு போய் தூங்கிட்டேன். ஒரு 6:30 மணி இருக்கும் அவர் கால் பண்ணுறாரு. சாரி பாலா, ஃபோனில் அலாரம் வச்சேன், ஆனால் ஃபோன் சைலண்டில் போயிடுச்சு, நான் பார்க்கல அப்படின்னு சொன்னார். சரி கடைசியாக ஒரு ஒய்ஃபு தான் அவரை எழுப்பிட்டுருப்பாங்க போல். சரி லேட்டாக ஆனாலும் பரவாயில்ல, வாங்க போகலாம்னு கூப்பிட்டாரு. ஓகே லெட்ஸ் டூ இட். நானும் கிளம்பிட்டேன். என் ஃப்ரெண்ட் சத்யா பல்லாவரம் இருந்தார். ஸோ நேராக பல்லாவரம் போய் அவரை கூட்டிகிட்டு போகலாம்னு அங்கே போனேன். அவரும் ஆவலாக என்னை எதிர்பார்த்துட்டு இருந்தார். ஏன்னா இது வரைக்கும் என் கூட அவர் ட்ராவல் பண்ணதில்லை. ஸோ நான் ஒரு யமஹா RX-50லையோ இல்லை ராயல் என்ஃபீல்ட்லேயோ ஒரு KTM, அது கூட இல்லைப்பா, ஒரு பல்சர் 150 வந்து பிக் பண்ணிப்பேன்னு நினச்சார் போல. ஆனால் நான் போன வண்டி என்னென்னா நாங்கள் போன வழி இதுதான். பல்லாவரம் வழியாக ராமபுரம், போரூர், புழல், காரனோடை, காவேரிப்பேட்டை, கும்மிடிப்பூண்டி, எலவூர், ஆரம்பாக்கம், லாஸ்ட்டாக தடா போய் சேர்ந்தோம். இது ஃபஸ்ட் டைம்னால எனக்கு ரூட் தெரியல. ஸோ நான் கூகுள் மேப் போட்டு தான் அங்கே போனோம். தடா ரீச் ஆகும்போது சரியான பசி, போய் பிரேக்ஃபாஸ்ட் முடித்தோம். அங்கே இருந்து 24 கிலோமீட்டரில் இருக்க வாட்டர் ஃபால்ஸ். ஃபால்ஸ் உண்மையான பேர் என்னென்னா உபலமுடுகு WaterFalls. அங்கே இருந்து கிளம்பும்போது ஒரு 10 மணி இருக்கும். சரியாக 1 மணி நேரம் ஆச்சு ஃபால்ஸ் போய் சேர. அங்கே வெளியே உபலமுடுகு WaterFalls ஒரு போர்டு வச்சுருந்துச்சு. அதை க்ராஸ் பண்ணி டிக்கெட் கவுண்டர், நாங்கள் 2 பேர் போயிருந்தோம். ஸோ ஒரு ஆளுக்கு 50 ரூபா ப்ளஸ் பைக்குக்கு ஒரு 50 ரூபா. ஸோ டோட்டலாக நான் ஒரு 150 பே பண்ணேன். அங்கே டிக்கெட் கவுண்டர் இருக்கவர் மெயின் ஃபால்ஸ் நாட் அலவுட்னு சொன்னார், பிகாஸ் ஆஃப் கோவிட் சுச்சுவேஷன்ஸ். பட் எங்களுக்கு பெரிய வருத்தம்லாம் ஒன்றும் இல்லை, போய் சும்மாவே பார்க்கலாம்னு தான் போயிருந்தோம். எகைன் பைக் டிக்கெட் கவுண்டரை தாண்டி மலைக்குள்ளே போச்சு. வழி ஃபுல்லாக ஒரே செம்மண் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக தான் போகணும். ஃபைனலாக ஃபால்ஸ் கிட்டே போனோம். பைக் பார்க் பண்ண அங்கே நிறைய இடம் இருக்குது. சேஃபாக பைக்கை பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்புனோம். நீங்கள் ஃபால்ஸ் போகணுன்னா இந்த இடத்த கிராஸ் பண்ணாமல் போக முடியாது. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பிரிட்ஜ் இருந்திருக்கு, அது இப்போ இல்லை.
அநேகமாக அது வாட்டர் ஹெவியாக போகும்போது டெஸ்ட்ராய் ஆகியிருக்கலாம்னு நினைக்கிறேன். அதோட ஒரு சில பீசஸ் கீழே கிடந்துச்சு, அது மேலே ஏறி தான் எல்லோரும் நடந்து போகிறாங்க. அதில் போகும்போது மீன் இருக்கிறத பார்க்க முடியும். தண்ணி கண்ணாடி மாதிரி இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சு எனக்கு. கொஞ்சம் கூட மாசுபடாமல் கிளியராக. கால் மேலே கால் வச்சு கேர்ஃபுல்லாக தாண்டி போகும். வழி ஃபுல்லாக சுற்றி ஒரே மலையாக தான் இருக்கும். அதை ஒரு நிமிஷம் நின்று பார்த்து போங்க. அதை பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். உள்ளே போக போக நிறைய சின்ன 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 வாட்டர் பிளேசஸ் இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் அங்கே கூட குளிக்கலாம். நாங்கள் போகும்போது நிறைய பேர் ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை தாண்டி கொஞ்சம் தூரம் நடந்தாலே போதும், ஃபஸ்ட் ஸ்விம்மிங் பூல் வரும். இது ரொம்ப பெரிய ஸ்விம்மிங் பூல். என் ஃபேமிலியோடு குளிக்க ஒரு செம ஸ்பாட்டு. அதுக்கு மேலே போக விருப்பம் இல்லை, அங்கேயே குளிக்கலான்னு ஆரம்பித்தோம். நாங்கள் தண்ணிக்குள்ளே இருக்கும்போது கிட்டத்தட்ட 12 மணி இருக்கும். சரியான வெயில். ஆனால் தண்ணி சும்மா சில்லுன்னு இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் நேரம் குளிக்கலாம், அப்புறம் வெளியே வந்து கொஞ்சம் நேரம் காயலாம். இன்னும் ஒரே என்ஜாய் பண்ணோம். இப்படியே ஒரு 3 மணி வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணோம். அங்கே வந்தவங்க பெரும்பாலான பேர் ஃபேமிலி தான். ஸோ ஃபேமிலியோடு போனீங்கன்னா செம்ம என்டர்டெயின்மெண்ட் காத்துக்கிட்டு இருக்கு. மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். ஸோ இது வரைக்கும் நான் போயிட்டு வந்த ட்ரிப் பற்றி எல்லாமே நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என் வீடியோவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அன்டில் தென் பை பை, டேக் கேர்.